ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா டிஎன்இபிக்கும் டிஆர்பிக்கும் இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸ்லேருந்து 20 மார்க்ஸ் வருது. ஸோ அதில் ஒரு சப்டாபிக்கான மேட்ரிக்ஸை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ மேட்ரிக்ஸ் ஃபஸ்ட்டு நம்ம டிட்டர்மெண்ட் ஆஃப் மேட்ரிக்ஸ் அப்படின்னா என்னென்னு பார்க்க போகிறோம். டிட்டர்மெண்ட் ஆஃப் மேட்ரிக்ஸ்க்கு 2x2 மேட்ரிக்ஸ், 3x3 மேட்ரிக்ஸ், 4x4 மேட்ரிக்ஸுக்கு எப்படி டிட்டர்மெண்ட் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு 2x2 மேட்ரிக்ஸ். 2x2 மேட்ரிக்ஸ் அப்படின்னா இங்கே பாருங்க, இது வந்து காலம்னு சொல்லுவாங்க, இது வந்து ரோன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ஃபர்ஸ்ட் இருக்கிற 2 தான் வந்து ரோ. ஸோ 2 ரோ இருக்கா? ஸோ 2 ரோ. செகண்ட் இருக்கிற 2 வந்து காலமை குறிக்குது, 2 காலம் இருக்கு பாருங்க. ஸோ இது 2 ரோ 2 காலம் குறிக்கிறதுனால இது வந்து 2x2 மேட்ரிக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த 2x2 மேட்ரிக்ஸ்க்கு நம்ம இப்போ எப்படி டிட்டர்மின் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்க 3 2 4 5 2 ரோ 2 காலம் இருக்குங்களா? இப்போ இந்த சம்மில் பாருங்க, டயக்னலை வந்து மல்டிப்ளை பண்ணணும். இப்போது 3 × 5 எவ்வளோ? 3 × 5 போட்டிருக்கேன்னா, அடுத்து இந்த சைடில் மல்டிப்ளை பண்ணும்போது அடிஷ்னலாக -1 ஆட் ஆகும். ஸோ அந்த மைனஸ் தான் இந்த மைனஸ். ஓகேங்களா? ஸோ 2 × 4. So 2 × 4. So 15 - 8 = 7. ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? சப்போஸ் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா -2 இருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ஒரு -2 ஆட் ஆகும். ஸோ -2 × 4 -4 + 8 ஆகும். ஸோ +8 என்ன ஆகும்? ஆன்சர் என்ன வரும்? 23 வருமா? ஸோ அப்படிதான், இப்படி தான் வந்து 2x2 மேட்ரிக்ஸ்க்கு நம்ம டிட்டர்மின் கண்டுபிடிக்கணும். 3x3 மேட்ரிக்ஸ் இது பாருங்க, இங்கே பாருங்க 3x3 மேட்ரிக்ஸ் 3 ரோ 1 2 3 ரோ 3 காலம் இருக்குங்களா? இதுதான் வந்து 3x3 மேட்ரிக்ஸ்ன்னு சொல்லுவோம். 3x3 மேட்ரிக்ஸ்ன்னு சொல்கிறோம். ஸோ இதில் வந்து நீங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த ஃபார்முலா தான் -1 ஹோல் பவர் i + j. ஸோ இதில் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஷன் வரும். ஐனா என்ன, ஜேனா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாருங்க, A11 மேட்ரிக்ஸ், A12 மேட்ரிக்ஸ் சொல்லிக்கலாம். அதில் A21 மேட்ரிக்ஸ் ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துருக்கேன். இதில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது வந்து i, செகண்ட் இருக்கிறது வந்து j. ஸோ -1 ஹோல் பவர் 2 + 1 அப்படின்னு நம்ம போட்டோம்னா -1 ஹோல் பவர் 3. ஸோ -1 3 டைம்ஸ் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? -1 × -1 +1 ஆகிடும். இன்ட்டு -1 போட்டிங்கன்னா அகெயின் -1 தான் வரும். ஸோ A21ஓட இதில் வந்து மைனஸ் வந்து ஆட் ஆகும். அதை அங்கே ரெப்ரசன்ட் பண்ணியிருக்க பாருங்க. இது வந்து A11. A11 என்ன? -1 ஹோல் பவர் 1 + 1. ஸோ -1 ஸ்கொயர் இருந்தாலும் ப்ளஸ் ஆகும். ஸோ அதுதான் அந்த ப்ளஸ்ஸு, அந்த மைனஸ்ன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த மைனஸ் தான். இதான் A12. இப்படி போட்டே வந்தீங்கன்னா -+. இந்த சிம்பிள்ஸை ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து குறித்து வச்சுக்கணும். அடுத்து நம்ம பண்ண வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா 3x3 மேட்ரிக்ஸை இப்போ கண்டுபிடிக்கணும். மைனர் மேட்ரிக்ஸ் கண்டுபிடிக்கணும். மைனர் மேட்ரிக்ஸ்னால் இப்போ பாருங்கள், ஏதோ ஒரு ரோ இல்லை ஏதோ ஒரு காலமை எடுத்து நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் ரோவை எடுத்துருக்கேன். நீங்கள் எந்த ரோ எந்த காலமை வேணாலும் எடுத்து ப்ரொஜெக்ட் பண்ணலாம். இப்போ நான் ஃபர்ஸ்ட் ரோவை எடுத்துக்கிட்டு இப்போ 1 எடுத்துருக்கேன்னு வச்சுங்களேன். 1ஓட ரோவை மறைச்சிக்கணும், அந்த 1 எடுத்துருக்கிற நம்பரோட காலமே மறைச்சிக்கணும். மீதி என்ன இருக்கு? 1 1 5 1 இருக்கா? 1 1 5 1. செகண்ட் பாருங்க, டைரக்டா வந்து, ஆனால் இந்த கொஷினில் வந்து பார்த்தீங்கன்னா 3 தான் இருக்கு. ஆனால் நான் என்ன சொன்னேன், சிம்பிள்ஸ் ஃபர்ஸ்ட் ரொம்ப முக்கியம்னு சொன்னோம் இல்லையா? அந்த -1 ஹோல் பவர் i + 1 போடும்போது அந்த சிம்பிள் வந்து மைனஸ். ஸோ -3. இந்த மைனஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபார்முலாவில் போட்ட மைனஸ். புரிஞ்சுங்களா? அதில் 3 × 3ஓட ரோவையும் 3ஓட காலமையும் மறைச்சிக்கிட்டா மீதி என்ன இருக்கும் பாருங்க, இந்த 1 1 1 1 இதுதான் இருக்கும். அதுதான் இங்கே மைனர் மேட்ரிக்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்து +2 ப்ளஸ் ஏன் வச்சுன்னா இங்கே இருக்கிற ப்ளஸ்ஸு இங்கே இருக்கிற +2. ஸோ என்ன பண்ணணும், 2ஓட ரோவையும் 2ஓட காலத்தையும் மறைச்சிக்கிட்டிங்கன்னா மீதி என்ன இருக்குன்னா இதுதான் இருக்கும். 1 1 1 5 போட்டோன்னா இப்போ இதை வந்து பாருங்க 2x2 மேட்ரிக்ஸாக ப்ரொஜெக்ட் பண்ணணும். நான் என்ன சொன்னேன், இங்கே மல்டிப்ளை பண்ணும்போது 1 × 1
இந்த பக்கம் மல்டிப்ளை பண்ணும்போது அடிஷ்னலாக ஒரு மைனஸ் கிரியேட் ஆகும்னு சொன்னோம்னா ஸோ 1 into 5 5 minus 5 ஓகேங்களா. சேம் 1 into 1 1 into 1 அடிஷ்னலாக கிரியேட் ஆகும்போது மைனஸ் ஆகலாம். ஸோ மைனஸ். ஸோ அடுத்து 5 5 minus 1 ஸோ 5 minus 1 4. ஸோ இதை மல்டிபிள் பண்ணி ஆன்சர் பண்ணிங்கன்னா ஆன்சர் வந்து 4. இதுதான் டிட்டர்மினன்ட் ஆஃப் 3x3 மேட்ரிக்ஸ் 4. ஸோ மைனர் மேட்ரிக்ஸ் எப்படி எடுக்கிறது அப்படின்றத இங்கே நான் தெளிவாக காமிச்சிருக்கேன் பாருங்க. இது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஃபர்ஸ்ட் ரோ ஃபர்ஸ்ட் காலம், அதாவது ஃபர்ஸ்ட் ரோ ப்ரொஜெக்ட் பண்ணதெல்லாம் எப்படி எழுதியிருக்கேன். இதுவே நீங்கள் செகண்ட் ரோ எடுத்து ப்ரொஜெக்ட் பண்ணலாம். இப்போ செகண்ட் ரோ எடுத்தீங்கன்னா செகண்ட் ரோ அப்படி எதை எடுக்கிறீங்க, எந்த நம்பர் எடுக்கிறீங்களோ அந்த நம்பரோட ரோவையும் காலையும் மறைச்சிட்டு மீதி இருக்கிற நம்பர் எடுத்தீங்கன்னா அதை 2x2 நீங்கள் எப்படி போட்டாலும் ஆன்சர் ஒன்று தான் வரும். சேம் ஆன்சர் தான் வரும். ஓகேங்களா. அடுத்து 4x4 மேட்ரிக்ஸ். 4x4 மேட்ரிக்ஸ் சேம் அதுதாங்க. அது 2x2 தெரிஞ்சாதான் 3x3 மூவ் பண்ண முடியும். 3x3 தெரிஞ்சாதான் 4x4க்கு மூவ் பண்ண முடியும். இப்போ 4x4 பாருங்க, சேம் அதே தான். இந்த ஃபார்முலாவை மைண்ட்ல ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்பிள்ஸ் ரொம்ப முக்கியம். 2x2 தாண்டினாவே சிம்பிள்ஸ் ரொம்ப முக்கியம். அதில் பாருங்க A11 எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் இருக்கிற நம்பர் வந்து இது, செகண்ட் இருக்கிற நம்பர் வந்து J. இது A11 A12 A13 A14 A21 A22 A23 இது A31 A32 A33 A34 A41 42 43 44 அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுலேயும் பாருங்க, இதில் எந்த ரோ வேணாலும் எடுத்து ப்ரொஜெக்ட் பண்ணிக்கலாம். எது வேணாலும் எடுத்து எந்த ரோ எந்த காலம் வேணாலும் ப்ரொஜெக்ட் பண்ணலாம். நான் ஏன் ஃபர்ஸ்ட் ரோ எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா, இங்கே ஒரு 0 இருக்குது, இங்கே ஒரு 0 இருக்குது. ஸோ 0 கூட எந்த மல்டிப்ளை பண்ணாலும் 0 தான் வரும். இதுவே நான் செகண்ட் ரோ எடுத்து நான் ப்ரொஜெக்ட் பண்ணலாம். செகண்ட் ரோ எடுத்து ப்ரொஜெக்ட் பண்ணனா எல்லா நம்பரையும் போடுறது டைம் வேஸ்ட் ஆகும். தேர்ட் ரோ எடுத்து பண்ணலாம். தேர்ட் ரோ எடுத்து பண்ணி அதுவும் ஈஸி தான். தேர்ட் ரோ எடுத்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், இந்த 2 இந்த 3க்கு மட்டும்தான். மற்ற வந்து 0 கூட எது மல்டிப்ளை பண்ணாலும் அது 0 வேணும் இல்லையா, 4 போயிடும். ஸோ இப்போ நான் ஃபர்ஸ்ட் ரோ எடுத்துருக்கேன். இப்போ அதே மாதிரி தான் சேம் எந்த ரோ எடுக்க போகிறோமோ அந்த இதோட 5னா 5 வந்து ரோவையும் மறைச்சிக்கோங்க, காலமையும் மறைச்சிக்கோங்க. மீதி இருக்கிற 3x3 எடுத்துக்கிட்டோன்னா அதே மாதிரி சேம் 0க்கு 0வோட ரோ 0வோட காலம் ஃபர்ஸ்ட் காலம் அதுதான். அதை எடுத்தீங்கன்னா மீதி இருக்கிறது என்ன இருக்கும் இது. அடுத்து அதே மாதிரி தான் 2 எடுத்துக்கும் போது 0 எடுத்துக்கும் போது. ஸோ இதை நீங்கள் ப்ரொஜெக்ட் பண்ணணும் அவசியம் இல்லை. 3x3 எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணுவோம் அதே மாதிரி தான். இங்கேயும் சிம்பிள்ஸ் ரொம்ப முக்கியம். சிம்பிள்ஸ் போட்டுருங்க பாருங்களா. 3x3ல சிம்பிள்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ப்ளஸ்ல ஆரம்பிச்சு ப்ளஸ் மைனஸ் அப்படியே வந்து மாறிட்டே இருக்கும். அதே நினைப்புல 4x4க்கு போட்டுறாதீங்க. 4x4ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மைனஸ் ப்ளஸ் ஃபர்ஸ்ட் ப்ளஸ் மைனஸ் அடுத்து ப்ளஸ் அப்படிதான் வரும். அதனால அது கொஞ்சம் சிம்பிள்ஸ் கொஞ்சம் உஷாராக பார்த்துக்கோங்க. இப்போ 0 கூட எது மல்டிப்ளை பண்ணாலும் அது 0 தான். இதை ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை. 0 கூட எது பண்ணீங்கன்னா அதை ப்ரொஜெக்ட் பண்ணி ஃபைனல் ஆன்சர் 0 கூட மல்டிப்ளை பண்ண போறீங்க. ஓகேங்களா. அதுக்கப்புறம் இதை 3x3 லாஸ்ட் நம்ம சொன்னாங்க இல்லையா, அதே மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா சேம் தான். அதே ப்ரொஜெக்ட் பண்ணி வந்தீங்கன்னா ஆன்சர் வந்து 1 1 10 கிடைக்கும். இதே சம்ம நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ரோவை எக்ஸ்பேண்ட் பண்ணி போட்டு பாருங்க. இதோட நம்பர் எடுத்துட்டு இதோட 2 வச்சுக்கிட்டு 2ஓட ரோவையும் 2ஓட காலத்தையும் மறைச்சு போட்டு பாருங்க. ஆன்சர் அதே 1 1 10 தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியஸ்ட் மெத்தடில் எப்படி 3x3 மேட்ரிக்ஸோட டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா C1 C2 C3 என்ன சொன்னேன், 3 ரோ 3 காலம் இருக்கும். ஸோ இது வந்து 3 காலம் இருக்குது. அப்போ 3x3 மேட்ரிக்ஸ். இது ஏன் C1 C2 அப்படின்னா சிம்பிளஸ்ட் ஷார்ட்கட் மெத்தடில் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ரோவையும் செகண்ட் ரோவையும் திருப்பி எழுதிக்கணும். இங்கே பாருங்க சொன்னேன் C1 C2 C3 அதே ரோவை திருப்பி C1 C2வையும் திருப்பி எழுதிக்கிறாங்க. இங்கே பாருங்க 1 1 1 அதே 1 1 1 திருப்பி எழுதிருக்கேன். இது வந்து ஷார்ட்கட்டுக்காக. என்னால் அது புதுசாக போட்டிருக்கானே அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்டிப்ளை சம் ஆஃப் தி லெஃப்ட் சம் ஆஃப் தி ரைட் இதை எடுத்து கூட்டிக்கணும். இங்கே பாருங்க நான் போட்டிருக்கேன் பாருங்க. இப்போ ரெண்டுன்றது தான் சென்டர் நம்பர். ரெண்டு வந்து சென்டர் வேல்யூ. இந்த சென்டர் வேல்யூ இந்த பக்கம் 2 இந்த பக்கம் 2 இருக்கு. இப்போ இந்த பக்கம் இருக்கிற ரெட் வந்து எதை ரீப்ரசென்ட் பண்ணுது, ரைட் சைடு இருக்கிறத ரீப்ரசென்ட் பண்ணுது. அதோட டயகனல் வேல்யூலாம் மார்க் பண்ணுங்க. அதே டயகனல் வேல்யூ மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க. அடுத்து 1ஓட டயகனல் வேல்யூ மார்க் பண்ணிருக்கேன். இது வந்து ரைட் சைடு முடிஞ்சு. அடுத்து லெஃப்ட் சைடு சென்டர் வந்து 2 2க்கு வந்து 2ஐயும் மார்க் பண்ணியிருக்கேன் சென்டர் வேல்யூ வச்சு டயகனல்ல. ஓகேங்களா. அடுத்து 2க்கு லெஃப்ட் சைடு இருக்கிறத ப்ளூ கலர்ல ரெப்ரசென்ட் பண்ணியிருக்கேன் பாருங்க. பண்ணியிருக்கேனா. ஸோ அடுத்து நீங்க என்ன பண்ணணும்னா பாருங்க, ரெட்டு ப்ளூ ரைட்டு லெஃப்ட். ஸோ சம் ஆஃப் தி லெஃப்ட் மல்டிப்ளை ஆஃப் தி லெஃப்ட்னு சொன்னா, அதாவது
இப்போ பாருங்க லெஃப்ட் வேல்யூ ஃபஸ்ட்டு சென்டர் வேல்யூ 2 1 1. இந்த 2 1 1 எடுத்துருக்கோன்னா 2 பெருக்கல் 1 பெருக்கல் 1 அதை எடுத்துருக்கேன். அடுத்து 1 பெருக்கல் 1 பெருக்கல் 5 1 பெருக்கல் 1 பெருக்கல் 5. அடுத்து 3 கிராஸ் 3 கிராஸ் 1 போட்டோன்னா மைனஸ் சிம்பிள். ஏன்னா அங்கே மேலே போட்டிருக்க பாருங்க ஈக்குவேஷனில் மைனஸ் சிம்பிள் ரொம்ப முக்கியம். அடுத்து சம் ஆஃப் தி ரைட் பாருங்க இந்த டயகனல்ல பாருங்க 2 1 5 3 1 1 1 1 1 இது மூணுத்தையும் மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணீங்கன்னா ஆன்சர் வந்து சேம் 4 தான் வருது. இந்த சம்மை ஏன் இந்த கொஸ்டின் எடுத்திருக்கேன்னா இது ஏன் 4 வந்திருக்கு பாருங்க. இந்த 3 கிராஸ் 3லையும் ஆன்சர் 4 தான் வந்திருக்கு. அதே கொஸ்டின் வந்து நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். எந்த மெத்தடில் போட்டாலும் ஆன்சர் 1 தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் டிட்டர்மினன்ட் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? தேங்க்யூ.